பார்த்தீங்களா? எவ்வளோ எவ்வளோ விஷயம் இருக்குது நீங்கள் பார்த்தீங்களா? இது எல்லாமே எங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான். நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்து எது போடலாம் எது வாங்கலாம்னு யோசித்து பிளான் பண்ணி இந்த கிரேட் இண்டியன் சேல் அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ இந்த மாதிரி விஷயம் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து நோட் பண்ணி அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஆர்டர் போட்டோம். எதுக்கு இது திடீர்னு ஆர்டர் போட்டோம் அப்படின்னா, வீடு வந்து ரொம்ப போரிங்காக இருந்துச்சுங்க. ஸோ அதனால் அதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லி இந்த கிச்சன், ஹால் எல்லா இடத்தையும் இன்ட்ரெஸ்ட்டாக மாற்றணும்னு சொல்லி சின்ன சின்ன ஐட்டம்ஸ், ஆர்கனைசர்ஸ், டெக்கர் ஐட்டம்ஸ், ஸ்டிக்கரிங்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் வாங்கியிருந்தோம். அப்புறம் நான் வந்து சரியான ட்ராவல் ஃப்ரீக்கா, அதனால் எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சூட் கேஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மொக்காப்ரா பிராண்ட்லேருந்து ஒரு சூட் கேஸும் வாங்கியிருக்கேன். ஸோ இது எல்லாத்தோட அன்பாக்சிங் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ 1 by 1 போகலாம் வாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொக்காப்ரா, இதுதான் வந்து கேபின் லக்கேஜ். அதாவது நம்ம செக்இனில் போட போகிறது இல்லை, இது வந்து கேபினில் நம்ம ஃப்ளைட்டுக்கு மேலே நம்மளோட ஸ்டோரேஜ் ஏரியாலேயே நம்ம இதை வச்சுக்கலாம், கேபினில் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கான பேக் தான் இது. இது ரொம்ப ஸ்டைலிஷான ட்ரெண்டியான ஒரு பேக்கு. இது வந்து ஆஃபரில் போயிட்டு இருந்தது, 8500 சம்திங், 60% ஆஃபர். ஸோ அதனால இந்த வெப்சைட்டில் நான் டைரெக்டாக போய் புக் பண்ணிட்டேன். அதுலேயும் நான் புக் பண்ணும்போது எனக்கு இன்னொரு 500 ஸ்லாஷ் ஆகி 8000க்கு நான் இதை வாங்கினேன். இதை வந்து நான் இஎம்ஐயில் போட்டு தான் வாங்கியிருக்கேன். ஸ்னாப்மெண்ட்டுங்கிற ஒரு இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதில் வந்து நான் 3 மந்த்ஸாக இஎம்ஐ 2000 கன்வெர்ட் பண்ணி நான் இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். சரி வாங்க இப்போ இதனோட அன்பாக்சிங் எப்படிங்கிறத பார்ப்போம். இதுதாங்க அந்த சூட்கேஸு. இதுக்கு வந்து ஒரு நல்ல அழகான ஒரு கவர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த கவரில் இருந்து இதை நான் அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். இது வந்து மொத்தம் வந்து 41 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. இதில் வந்து நம்ம ஒரு 4 to 6 டேஸ்க்கான லக்கேஜ் இதுக்குள்ளே நம்மளால் வைக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு செப்பரேட்டட் பேடு. இதுக்குள்ளே வந்து லாண்ட்ரி பேக் ஒன்று இருக்குது. இதுக்குள்ளே நம்ம கன்சீல் பண்ணி ப்ராப்பராக எல்லாமே பேக் பண்ணி, இங்கேயும் உங்களுக்கு ஒரு பேக் இருக்குது. இது வந்து நீங்கள் யூஎஸ்பி கேபிள் சார்ஜ் பண்ணி வெளியே எடுத்துக்கலாம். உங்களுக்கு சார்ஜர் பாயிண்ட்டும் இங்கே இருக்கும். ஜிப் எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. நல்ல ஒரு ஸ்டைலிஷான பேக் தான் இது. அவ்வளோதான், ரொம்ப காம்பேக்டான ஒரு ஸ்டோரேஜ் தான். பட் ஆனால் நீங்கள் இதை ப்ராப்பராக பிளான் பண்ணி இதில் வந்து நீங்கள் செட் பண்ணிங்கன்னா அழகாக நீங்கள் 4 to 7 டேஸ்க்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே வச்சு உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ இப்போ இதை வந்து நான் லாக் பண்ணுறேன். இது வந்து பாலிகார்பனேட் மெட்டீரியல். ஸோ ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து வெயிட் ஜாஸ்தி இருக்காது. ட்ராவலிங்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து ஜாப்பனீஸ் நீஞ்சா வீல்னு சொல்லுவாங்க. 360 டிகிரி ரொட்டேட் ஆகும். ஸோ அழகாக நீங்கள் இழுத்துட்டு போகும்போது உங்களுக்கு வந்து சத்தமே வராது. சைலண்ட் வீல், ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஹோல்டர், இப்படி பிடிச்சிட்டு நீங்கள் லக்கேஜ் தூக்கவே வேண்டாம், இப்படியே தள்ளிட்டு போகலாம். அண்ட் இது வந்து டிஎஸ்ஏ அப்ரூவ்டு லாக்கும் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான கோட் போட்டு நீங்கள் லாக் பண்ணிக்கலாம், விச் இஸ் டிஎஸ்ஏ அப்ரூவ்.